Hello viewers, welcome to Dharini Krishnan's Easy Diet. இன்னித்த டாபிக் பார்த்தீங்கன்னா காஃப், கோல்ட், ஃபீவர் இதுக்கெல்லாம் வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு எப்படி நம்ம கஷாயம் பண்ணி இதை மேனேஜ் பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் காஃப் வந்ததுன்னா உடனே நம்ம பாலில் கொஞ்சம் மிளகை தட்டி போட்டு கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு இல்லை பெரிய அந்த நீட்டு மஞ்சள் இருந்தால் அதை கூட தட்டி போட்டுட்டு இதை ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுவோம். இதை லோ ஃபயரில் வச்சு அதில் தண்ணி தெளித்து நம்ம அதை அந்த மஞ்சள் கலர் அந்த பாலில் இறங்குற வரலும் நம்ம இதை கொதிக்க விடுவோம். அப்புறம் அவங்க டயபெட்டிக் இல்லைன்னா இதில் சர்க்கரை இல்லை கல்கண்டு போட்டு கொடுக்கலாம், இல்லை டயபெட்டிக்காக இருந்தால் அப்படியே கொடுத்துடலாம். இது பொறுக்கிற சூட்டில் இதை குடித்தா அந்த தொண்டையில் இருக்கிற அந்த காஃபுக்கு நல்ல ரிலீஃபாக இருக்கும், அந்த ஒரு எரிச்சல் மாதிரி இருக்கும், அது சரியாக போயிடும். அடுத்து பார்த்திங்கன்னா ஃபீவர் வந்தால் யூஸ்வலாக நம்ம மிளகு ரசம் வச்சு கொடுப்போம். மிளகு ரசத்தோட நம்ம கண்டத்திப்பிலின்னு ஒன்று இருக்குது. இதை நம்ம கொஞ்சம் ஊற வச்சுட்டு ஒரு 2-3 குச்சி ஊற வச்சா போகிறோம். இதை நல்லா அரைச்சிட்டு எப்படி நம்ம மிளகு ரசத்துக்கு எல்லாம் அரைக்கிறோமோ அதோடு இதையும் அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி வச்சுட்டு அதையும் கடைசியில் அந்த ரசத்தில் ஊற்றி ஒரு கொதி வச்சு இறக்கிடுறோம். ஸோ இது காஃப், கோல்டு, ஃபீவர் 3த்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ சில சமயம் காஃப்லேயே பார்த்திங்கன்னா தொண்டையில் அப்படியே ஃப்ளெம் கட்டிண்டு நம்மளுக்கு வாய்ஸ் கூட வராது, நம்ம பேசினா வெளியில் சத்தம் கூட வராது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற காஃபுக்கு அரிசி திப்பிலின்னு ஒன்று இருக்குது, சின்ன சின்ன கருப்பாக இருக்கும். இதை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம அதை நல்லா பொடிச்சு வச்சுக்கணும். இதை பொடிச்சிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் தேன் எடுத்து இது ஒரு 1/4 டீஸ்பூன் அந்த பவுடரை போட்டு நல்லா திக்காக மிக்ஸ் பண்ணிவிட்டு எந்த இடத்துல தொண்டையில் உங்களால் எந்த அளவு அதை ரீச் பண்ண முடியுமோ அந்த இடத்துல வாயை திறந்து நம்ம உள்ளே அதை நல்ல ஒரு அந்த பேஸ்ட்டை தடவிட்டோம்னா ஒரு 2-3 டேஸில் அந்த ஃப்ளெம் வெளியில் வந்துடும். இதை தவிர பார்த்திங்கன்னா இந்த ரன்னிங் நோஸ் தான் இருக்கிறதுலே ஒரு இரிட்டேட்டிங் விஷயம். ஒரு சளி வரப்போகிறதுனா ஒரு இச்சிங் வரும், அதுக்கப்புறம் அந்த தண்ணி அப்படியே கொட்டிகிட்டே இருக்கும், நம்மளுக்கு கோவமாக வரும், யாரும் பேசவே வேண்டாம் நம்மளோட அப்படின்னு தோணும். ஸோ இதுக்கு ரொம்ப சிம்பிள் விஷயம் என்னென்னா நம்ம இந்த கற்பூரம் இல்லைங்களா, நம்ம தீபம் காட்டுவோமே அந்த கற்பூரத்தை எடுத்து ஒரு சின்ன கர்ச்சீஃபில், அதாவது மெல்லிசு துணியில் இதை வச்சுட்டு நீங்கள் அதை மூந்து பார்த்திங்கன்னா இந்த ரன்னிங் நோஸ் நின்று போயிடும். ஸோ இது கூட சிம்பிள் விஷயம். இப்போ நம்ம ஒரு ஹேர்போட இம்பார்ட்டன்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கண்டத்திப்பிலியை பற்றி பார்க்க போகிறோம். கண்டத்திப்பிலிங்கிறது பேசிக்காக இது ஃபீவருக்கு யூஸ் பண்ணலாம், கோல்டு, காஃபு அண்ட் ஃபீவரில் வர பாடி பெயினுக்கு கூட இது ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்ம ஃபீவர் வந்தால் நம்ம கடைசியில் சொல்ல போகிறோம் எப்படி கஷாயம் பண்ணணும். நம்ம ரசத்தை பற்றி ஏற்கவே சொல்லிட்டோம். ஸோ நீங்கள் ரசமாக யூஸ் பண்ணால் ஜஸ்ட்டு 2 வேளை யூஸ் பண்ணலாம். கஷாயமாக நம்ம கொடுக்கறது நம்ம சொல்லுவோம் டீட்டெயில்ஸ் கடைசியில். அடுத்து பார்த்திங்கன்னா வசம்பு பேசிக்காக டைஜஷன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மழை சீசன் இல்லை எப்போ யூஸ்வலாக காஃப், கோல்டு வருதோ அப்போ நம்ம டைஜஷனும் அஃபெக்ட் ஆகிடும். ஸோ இந்த டைஜஷனையும் பெட்டர் பண்ண நம்ம 2ஐயும் சேர்த்து வச்சுட்டோன்னா இன்னும் பெட்டராக நம்மளுக்கு உடம்பு பேக் வந்துடும். ஸோ வசம்பு பேசிக்காக டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா அதிமதுரம் இங்கிலீஷில் லிக்கரிஸ் அப்படின்னு அதுக்கு பேர். இது ரொம்ப காஃப் இருந்தால் அப்படியே ஒரு இதை 2-3 பீஸாக உடச்சி நம்ம நாக்கு அடியில் வச்சு அப்படியே அதை ஊற வச்சோன்னா அந்த காஃப் உடனே அடங்கிடும். இதை நம்ம கஷாயத்தை போட்டால் கொஞ்சம் ஸ்வீட் ஆகும், பட் இந்த ஸ்வீட்னஸ் டயபெட்டிஸை எஃபெக்ட் பண்ணாது, இது சுகரை ஏற்றாது. ஸோ அதிமதுரம்ங்கிறது கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா சுக்கு நம்ம இஞ்சிலேயே ட்ரை ஜிஞ்சர் அப்படின்னு சொல்கிறது. இதில் காஃப், கோல்டுக்கும் நல்லது, இதை தவிர டைஜஷனுக்கும் ரொம்ப நல்லது. இப்போ ஒரு பெரிய மீல் சாப்பிட்றோம், அதுக்கப்புறமே நம்ம சுக்கை பொடிச்சு சுக்கில் கொஞ்சம் வெல்லம் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோன்னா நல்லாவே டைஜஸ்ட் ஆகிடும்.
ஸோ டைஜஷனுக்கு சுக்கு நல்லது. இந்த கோல்டு ஆரம்பிக்கிற டைமில் நம்ம சுக்கு டீ இல்லை சுக்கு இந்த மாதிரி சாப்பிட்டோன்னா நல்லாவே கோல்டு காஃப்க்கு ஹெல்ப் ஆகும். அடுத்து பார்த்திங்கன்னா சித்திரத்தை. சித்திரத்தை லைட் ரெட் கலரில் இருக்கும். இதுவுமே கோல்டு காஃப் இது ரெண்டுத்துக்குமே ரொம்ப நல்லது. இது சில பேருக்கு ப்ராங்கைட்டிஸ், ஏர்லி ப்ராங்கைட்டிஸ், அதாவது ஏர்லியாக ஆஸ்துமா ஆரம்பிக்க போகிறது, அந்த ஸ்டேஜில் கூட இது ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். சித்திரத்தையே தனியாக கூட கஷாயம் போட்டு கொடுக்கலாம் அவங்களுக்கு. பட் எதுவுமே ரொம்ப ஜாஸ்தியானால் நீங்கள் டாக்டரை நீங்கள் டெஃபினட்டாக பார்க்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா அரிசி திப்பிலி. அரிசி திப்பிலின்னு ஏன் இதுக்கு பேர்னால், நீங்கள் கிட்ட பார்த்திங்கன்னா அதில் குட்டி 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 டாட்ஸாக அரிசி மாதிரி இருக்கும். பட் பேசிக்காக கலரை பார்த்திங்கன்னா இது மிளகு மாதிரி தான் இருக்கும். இது நல்ல காரம். அதனால் இதை நம்ம ரோஸ்ட் பண்ணி தனியாக யூஸ் பண்ணலாம். இல்லை தனியாக அரிசி திப்பிலி கஷாயம் போட்டு காஃபுக்கு யூஸ் பண்ணலாம், இல்லை கஷாயத்தில் யூஸ் பண்ணலாம். ஸோ இது கோல்டு, காஃபு, கன்ஜஷன் எல்லாத்துக்குமே இது நல்லது. அடுத்து கடைசியில் மிளகு. மிளகு நம்ம வீட்டில் டெய்லியே யூஸ் பண்ணுற விஷயந்தான். பட் இது கோல்டு, காஃபு, இன்ஃப்ளமேஷனுக்குமே ரொம்ப நல்லது. இப்போ இன்ஃப்ளமேஷன் உடம்புல ஜாஸ்தியானால் நம்ம என்ன சொல்கிறோம், டயபெட்டிஸ் வரலாம், உங்களுக்கு கார்டியாக் ப்ராப்ளம்ஸ் வரலாம். அதனால் இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு ஒன்று ரெகுலராகவே நம்ம உணவில் எடுக்கிறோன்னா அது மிளகு. ஸோ இந்த எல்லா ஐட்டமும் வச்சு நம்ம கஷாயம் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த எல்லா ஐட்டமும் இந்த அளவு தான் நம்ம வச்சுக்கணும். இதெல்லாம் இப்போ வசம்பு, நம்ம அதிமதுரம், சுக்கு, சித்திரத்தை அண்ட் இந்த கண்டத்திப்பிலி, அரிசி திப்பிலி, மிளகு, இது எல்லாமே நம்ம சின்ன சின்னதாக பொடிச்சுக்கணும். பொடிச்சுட்டு பவுடராக பண்ண வேண்டாம். இப்போ இதை பொடிச்சா அது குச்சி குச்சியாக தான் நிற்கும், அது போரும். அதை ஒரு மண் பானையில் நல்லா வறுக்கணும். வறுத்துட்டு அதில் ஒரு 2 டம்ளர் இல்லை 4 டம்ளர் தண்ணி. இப்போ ஒரு ஃபேமிலி ஆஃப் 4 பீப்புள் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா 4 டம்ளர் தண்ணி இவ்வளோ குவான்டிட்டிக்கு போடுங்க. அதை போட்டுட்டு நல்லா அது கொதித்து 2 டம்ளர் ஆகணும். இதில் நம்ம வடிகட்டி எடுத்துட்டு, இல்லை வேணுன்னா கடைசியில் நம்ம கொஞ்சம் வெத்தலை இல்லை கொஞ்சம் துளசி போட்டுக்கலாம், இல்லைன்னாலும் பரவாயில்ல. இதை நம்ம வடிகட்டி 2 டம்ளர் இருக்கும். இதை 4 பேருக்கும் நம்ம எவ்வளோ கொடுக்கலான்னா 20 ml ஒரு நாளைக்கு கொடுக்கலாம். ஸோ இது 2 வேளை கொடுக்கலாம். காலையில் வெறும் வயிற்றில், ஒரு ஈவினிங் 6 o'clock. ஏன்னா 6 o'clock நம்ம எதுவும் சாப்பிட மாட்டோம் அந்த டைமில். இதை எப்படி கொடுக்கணுன்னா, லைட் சூடு பண்ணி கொஞ்சமாக அதில் தேன் போட்டு கொடுக்கலாம். யாருக்கா டயபெட்டிஸ் இருந்தால் தேன் போட வேண்டாம். ஸோ இந்த மாதிரி இந்த கஷாயம் பண்ணி இது 2 வேளை 5 நாளைக்கு கொடுத்தா போகும். இது எப்போ கொடுப்போம், சிவியர் கோல்டு இல்லை காஃப் இல்லை கன்ஜஷன், இந்த 3 ஐட்டமுக்கும் கொடுக்கலாம். கண்டத்திப்பிலி மாத்திரம் சிம்பிளாக ஃபீவர் போது யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற ஐட்டம்ஸே யூஸ் பண்ணி நம்ம ஏர்லி ஸ்டேஜஸில் இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். பட் இதுக்கும் மீறி ஒரு 3 days 4 days மேலே இன்னும் ஜாஸ்தி ஆகிட்டே போகுது, இதில் செட்டில் ஆகலைன்னா டெஃபினட்டாக நீங்கள் ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி அதுக்கு தேவையான மெடிகேஷன்ஸ் எடுத்துக்கோங்க. தேங்க்யூ வியூவர்ஸ். ப்ளீஸ் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் அவர் சேனல்.